ஐயோ வந்துட்டேன். எங்கே எங்கடா இன்னும் அவளையேன்னு பார்த்தேன். ஹலோ பிளாக் பைக்கர் ஸ்குவாட். நம்ம பார்த்தீங்கன்னா ஒசூர்லேருந்து கிளம்பி இப்போ கொடைக்கானல் போகிறோம். பட் நாங்கள் சேலம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ சேலமில் ஏன் வந்தோன்னா வர வழியில் பயங்கர மழை. நான் போட்டிருந்த ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா தெரியும். பைக்கெல்லாம் வாஷ் பண்ணி பக்காவாக வச்சுருந்தேன். ஆனால் பாருங்கள் எவ்வளோ மண்ணுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக சேலம் வந்து நாங்கள் வந்து vlog ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம கூட சஞ்சய், என்எஸ்ஸு ப்ரோ, நேம் மறந்துட்டேன், முத்துவா முகேஷா ப்ரோ. நாங்கள் ரெண்டு ஓகே. இவர் வந்து ஹோண்டா ஐனஸ்ஸு ப்ரோ. நேம் ப்ரோ ஜெயபிரகாஷ் ஹிமாலயன். அண்டு நம்ம அக்கா உமா அக்கா, அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி யமஹாவில் ஏரெக்ஸ். ஹாய் சொல்லிடுங்க. அப்புறம் நம்ம லாஸ்ட் ரைடு வந்த ஹரிகரன் சார், அவரும் பார்த்தீங்கன்னா BMW. இது அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோ நேம் ராம் பிரகாஷ் ராயல் என்ஃபீல்டு மீட்டிஆர் 350. ஸோ எல்லாருமே வந்து இப்போ கிளம்ப போகிறோம். இதில் எனக்கு பயங்கர சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் என் டாப் பாக்ஸு ரோட்லேயே விழுந்துருச்சு. அப்படியே மொத்தமும் கழட்டி கீழே விழுந்ததில் இந்த ஸ்க்ராட்சை பாருங்க. ஸோ இது ஒரு சம்பவம். அந்த காலையில் வண்டியை கிளம்பும் போதே ஃபியூல் டேங்க்லேருந்து புகையாக கிளம்பிருச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எங்கள் அம்மா வந்துட்டு இன்றைக்கி ரைடே நீ போகாத இரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைம்மா, இதோட பயங்கர சம்பவம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சமாளித்து கூப்பிட்டு வந்துட்டேன். சரி நான் கிளம்பி வந்துட்டேன். போங்க, கேப் போடாதீங்க. போடுங்க ப்ரோ கனெக்ட். ஸோ காலிலேருந்து பயங்கர சம்பவத்தில் எனக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எனக்கு ஒரு பக்கம் இயர் பெயின், பயங்கர இயர் பெயின். எல்லாருக்கும் பிம்பிள்ஸ் மூஞ்சில் வரும், எனக்கு மட்டும் காது உள்ளே அந்த ஹோலில் வந்திருக்கு. ஸோ அதனால் பயங்கர பெயின். டேய் தம்பி பின்னாடி போகாது பஸ்ஸு. ஸோ அந்த இயர் பெயினால் நான் ஹெல்மெட் போடுறதே எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஸோ இருந்தாலும் நான் போட்டிருக்கேன். டேப்லெட்டெல்லாம் போட்டு பெயின் கில்லர்லாம் போட்டு இந்த ரைடு போயிட்டுருக்கேன் நான். எனக்கு ஒரு பக்கம் இப்போ காதே ஆக்சுவலாக கேட்கல, எனக்கு அடைச்சிருக்கு. ப்ரோ டீ பிரேக்லாம் அப்படி பார்த்துக்கலாம். டீ அப்படியே ஸோ நம்ம குரூப் ரைட் ஸ்டார்ட் பண்ணி சரியாக எத்தனை மணி நேரம்? 11 மணி ஆகுது. கிட்டத்தட்ட 7 மணி நேரமாக 180 கிலோமீட்டர் கூட தாண்டல. நம்ம காலையிலேருந்து விலாகில் 1008 பிரச்சனை இல்லை 1009வது பிரச்சனை என்னன்னா, இன்டர்காமில் கனெக்ட் பண்ணிட்டோம். அதனால் வந்து என்னை விலாக் பண்ண விட மாட்டேன்றாங்க மக்களே. பாருங்க கத்துறாங்க. உங்களுக்கு கேட்குதா இல்லையோ, எனக்கு நல்லா கேட்குது. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் கொடைக்கானல் ஆக்சுவலாக வந்து இருடா டிஸ்டர்ப் பண்ணாதடா, நானே ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொடைக்கானல் இது வரைக்கும் நான் இந்த ரூட்டில் எடுத்ததே கிடையாது, பஸ்ஸில் தான் ஒரே டைம் போயிருக்கேன். அதனாலே இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு இந்த ரூட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ரைட் ஏறும்போது இப்படி நீ ரைட்டில் வந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து பழனி ரூட்டில் போய் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். ஆனால் கிட்டத்தட்ட சார் இப்போ தாராபுரம் எவ்வளோ கிலோமீட்டர் வருது? அங்கேருந்து கொடைக்கானல் 82ன்னா அங்கேருந்து நமக்கு 120 கிலோமீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இன்றைக்கி நாங்கள் ஒரு மணிக்கு லஞ்ச் சொல்லிட்டோம். நிப்பாட்டுங்க. நாங்கள் யாரும் போடல, நீங்கள் தான் போடணும். எல்லாம் 10 இல்லை டக்குன்னு லெஃப்ட் எடுத்துட்டாங்க. இல்லை நாங்களாம் போட்டோம், நீங்கள் தான் போடணும். இல்லை இன்னும் போகணும் நம்ம. கால் வர போனாங்க. இவ்வளோ தூரம் வந்து ஹைவேஸில் வந்தனால தெரியாது. இதுக்கு மேலே வந்து லெஃப்டெல்லாம் எடுக்காதீங்க. அந்த பைக் போகுது அந்த லெஃப்டெல்லாம் எடுக்காதீங்க. பைக் போகுது இல்லையா, அந்த ரூட்டெல்லாம் எடுக்காதீங்க. நம்ம ஹைவேல ஓகே, இந்த இடத்துல டக்குன்னு லெஃப்ட் எடுத்துருவாங்க. ஸோ அதனால் வந்து வண்டிக்கு போகிறீங்கன்னா ரைட்லேயே ஓவர்டேக் எடுங்க.
நீங்கள் அந்த 2 வீலர் லேண்ட் இருக்கு இல்லையா, அதில் போகாதீங்க இந்த மாதிரி ரூட்டில். அதே மாதிரி நீங்கள் போயிட்டீங்க, நீங்கள் ஓவர்டேக் எடுத்துட்டிங்கன்னா, கேட்குதா பேசுறது, ஓவர்டேக் எடுத்துட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் கார் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்டாப் சிக்னல் காமிச்சிருங்க. ஏன்னா பின்னாடி வரவங்களுக்கு அவங்க நிப்பாட்டிடணும். அதாவது ரைஸ் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இந்த கையோ இந்த கையோ. அதே மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லைன்னா வர சொல்லுங்கள். வர சொன்னால் தான் அடுத்து வருவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சொல்கிறாங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவங்க சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வரணும் எல்லோரும். ஏன்னா இப்போ லாஸ்ட்டில் நான் வரேன்னா எனக்கு வரைக்கும் அந்த சிக்னல் வரணும். ஸோ அது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் அந்த சிக்னல் வரணும். நீங்கள் இந்த மாதிரி ரூட்லாம் ரொம்ப நம்ம ஹேண்ட் சிக்னல்லாம் ரொம்ப காமிக்கணும். ப்ரோ உங்களுக்கு ஹேண்ட் சிக்னல்லாம் தெரியும்ல? ஹேண்ட் சிக்னல்லாம் தெரியும்ல? ஸோ அதனால் இந்த ரூட்டில் அந்த ஓவர்டேக் எடுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேவா? காதா? ஓ, என் கூட இருந்தவங்கலாம் விட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக கால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது பிஎஸ்என்எல். இந்த குரூப் ரைடுக்காக பிஎஸ்என்எல் கொடுத்துருக்கேன். அது எல்லா இடத்துலையும் கனெக்ட் ஆகாது. ஸோ கால் பண்ணிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஃபோனில் கனெக்ட் பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அப்படி ஆகிடுச்சு. ஸோ அதை அட்டன் பண்ண போயிட்டு அப்படியே நிப்பாட்டினேன். மொத்தமாக எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ இன்டர்காமும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் ரேஞ்சில் தான் வந்து கனெக்ட் ஆகும். நாங்கள் தாராபுரத்தில் 11 மணிக்கு இருப்போம்னு சொன்னோம். 1 மணிக்கு தான் அங்கே போகிறோம். கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரம் லேட்டு. ஆக்சுவலாக போலீஸ் பிடிச்சிட்டு என்ன சொன்னாங்கன்னா, ரேஷ் ட்ரைவ் பண்ணாதீங்க, ரோடு ஒர்க்கெலாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னார். எல்லாம் எங்கேருந்து வரீங்க, என்ன ஃபீல்டு, என்ன ஐடியா அப்படின்னு கேட்டாங்க. எல்லோரும் ஒரு ஒருத்தர் ஒரு ஃபீல்டு அப்படின்னு சொன்னோம். அப்போ எப்படின்னா இன்ஸ்டாகிராம் மூலயமா எல்லோரும் நாங்கள் கனெக்ட் ஆகி வந்துட்டுருக்கோம். ஓ அப்படியா, ஓகே ஓகே, கொடைக்கானல் வரைக்குமா அப்படின்னாங்க. அப்புறம் நான் வேண்டிய சும்மா ஏதாவது கேட்கணுமேன்றதுக்காக, சார் ரோடு இப்படியே தான் இருக்குமா கொடைக்கானல் வரைக்கும் அப்படின்னா, இல்லை சிட்டி தாண்டோன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ரோடு நல்லாயிருக்கும், ஸோ ரோடு ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு பார்த்து போங்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் தலையை பார்த்து ரெண்டு முறை தலையாட்டினேன். ஓகேன்ட்டு கிளம்புங்கன்ட்டார். ஸோ தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா 2 ரைடர்ஸ் வராங்க. ஸோ அதில் ஒருத்தர் வந்து லோக்கல் தான், டியோவில் வரேன்னு சொன்னாங்க. அங்கேருந்து அவங்களுக்கு ஒரு 120 கிலோமீட்டர் தான். ஸோ அதனால் அவங்க டியோ எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க ஆக்சுவலாக அவங்களும் ஒரு லேடி ரைடர், ஒரு கேர்ள் ரைடர். அவங்க பார்த்தீங்கன்னா புல்லட் வச்சுருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புல்லட்டு நான் இன்னும் வந்து எனக்கு செட் ஆகலை, அதனால் இந்த டைம் நான் ஸ்கூட்டியில் வரேன் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ரைடில் பார்த்தீங்கன்னா 2 கேர்ள் ரைடர்ஸ், மீதி மொத்தம் 8 பேர் பார்த்தீங்கன்னா ஜென்ஸு. எவ்வளோ பெரிய விண்மில்லு! இந்த மாதிரி விண்மில் இருக்க இடத்துலலாம் பயங்கரமாக காற்று அடிக்கும். ஸோ வண்டி அப்படியே பார்த்தீங்கன்னா வாபுலாகும் இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என்னமோ தெரில, இந்த சைடு வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா பஸ் முன்னாடி கண்ணாடி இல்லாமல் வருது. ஸோ இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹைவே கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் ஹைவே நினைக்கிறேன். இது பழனி திண்டுக்கல் ஹைவே. ஸோ இந்த ரூட் நல்லாயிருக்கு. ஸோ இதில் வந்து இன்னொரு 20 கிலோமீட்டர்ஸ் போனோடனே இன்னும் 2 பேர் ஆட் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய ஹைவே, இந்த மாதிரி ஹைவே வரும்போது தான் எங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்குது ஓட்டுறதுக்கு. ஸோ இவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் கடுப்பாக இருந்துச்சு. ஓவர்டேக் எடுக்கலான்னு பார்த்தா ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வரும், லாரி வந்து ஸ்லோவாக போகும். அந்த டைம்னு பார்த்தா ஆப்போசிட்டில் 10 லாரி வரும். என்ன ஹைவேலே ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சுருக்கேங்க. ஹைவேல ஸ்பீட் பிரேக்கர் வைக்கிறாங்க, சிக்னல் போடுறாங்க, புரியல எனக்கு. ஸ்ட்ரைட் தானா? ஒரே ரோடு. சஞ்சய் பையன் என்ன பண்ணுறான்னு தெரியல. ஹில்ஸ் ஏறுறதுக்கு முன்னாடி டேங்க் ஃபில் பண்ணுறது பெட்டர். நான் எவ்வளோ தூரம்ண்ணா? பழனி எவ்வளோ தூரம்? 15 கிலோமீட்டரா? ஃபைனலி பழனி வந்தாச்சு. ஸோ பழனி தாண்டினவுடனே ஹில் ஸ்டேஷன் ஏறுறதாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவில். ஸோ இதில் ஒருத்தர் ரைடர் மிஸ் ஆகிட்டார். எந்த இடத்துல யூட்டன் அடிக்கணும்னு தெரியலையே. கொடைக்கானல் நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு 5 மணி ஆயிரும். 5 மணிக்கு மேலே ஆகிடும்.
இப்போ ஓகே ப்ரோ பைக் நம்பர். ஸோ நம்மக்கிட்ட இப்போ வந்து இ பாஸ் இருக்கான்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து 10 பைக் வருதுன்னா அதில் யாராவது ஒருத்தருடைய என்ட்ரி மட்டும் வண்டி நம்பரெல்லாம் வந்து கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு அப்படியே இப்போ தான் காட் செக்ஷன் ரொம்ப நேரமாக காட் ரோடு ஏறிட்டோம்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். இப்போ தான் ஏற போகிறோம். எத்தனை ஏர்பின் பன்ஸ் வருதுன்னு தெரியல. நான் கேப் விடாமல் பேசுவேன், அப்போ தான் வந்து இவங்க பேச மாட்டாங்க, அதனால் வந்து கேப் விடாமல் பேசிக்கிட்டு வரேன். அது ஏர்பின் பென்ஸ் இல்லை தம்பி, அந்த ஒவ்வொரு வளைவோட பேர் அது. ஆமாம், இங்கெல்லாம் அப்படி தான் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வளைவுக்கும் பேர் வைப்பாங்க. அதுவும் தமிழ் நூல்கள் பற்றி தமிழ் பேராக தான் இருக்கும். சிங்கவால் குரங்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஏர்பின் பென்ஸு பெருசாக போடவே இல்லை. நாங்கள் ஏர்பின் பென்ஸில் பார்த்தோம், எத்தனை ஏர்பின் பென்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தோம். பெருசாக ஏர்பின் பென்ஸே அங்கே எதுவும் மென்ஷன் பண்ணவே இல்லை. என்ன சொல்ல வரீங்க? பார்த்து நீ பாடுங்க இந்த பக்கம். நான் ஸ்டாண்டு போடாமல் ஸ்டாண்டு போட்டு நின்றுருக்கீங்க. இறங்க முடியலையா? இறங்க முடியலையா அந்த பக்கம்? இல்லை இல்லை இல்லை, இது நிற்கும் நிற்கும். அதான் நீங்கள் அந்த பக்கம் இறங்கிடுங்க, அந்த பக்கம் இறங்கிடுங்க. இல்லை அதுவும் அந்த பக்கம் இறங்கிடுங்க. நீங்கள் இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி இருந்தால் ஹேண்டில் பாரை ரைட் சைடு திருப்புங்க. இங்கே பாருங்கள் சாயுதா. இப்போ இறங்குங்க. இப்போ அந்த பக்கம் இறங்குங்க. ஸோ நீங்கள் உக்காந்துட்டு அதே ஹேண்டில் பார் ஸ்ட்ரைட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட் ஆகிடும். பெஸ்ட்டு ஃபோட்டோகிராஃபர் ஒன்றும் தெரியாது. நீ எடு. ஐயோ சன்லைட் படுது. கொஞ்சம் தலை மட்டும் லைட்டாக. 20Xலையா? 10X வரையும் தானே இருக்குது. அப்போ நீங்கள் தெரிய மாட்டீங்களே. நான் வைட் ஆங்கிள் எடுத்துகிட்டு இருக்கேன். ஹில்ஸா? வைட் ஆங்கிள் எடுத்தால் இன்னும் கொடூரமாக இருக்கே. நாங்கள் இப்படி பொறுமையாக வீடியோஸ் ஃபோட்டோஸ்ன்னு எடுத்துகிட்டு வந்தோம். என்றைக்கு போய் நாங்கள் ரீச் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கே பூம்பாறையில் ஆஃப் ரோடுங்க. இந்த வண்டியில் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் ஆஃப் ரோடுன்னு நினச்சேன். மழை வந்துச்சுன்னா ஆஃப் ரோடு கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மழை அப்படி பயங்கரமாக இறங்கிட்டு வந்துட்டுருக்கு. 5 மணிக்குள்ளே வாய்ப்பு இல்லை, 7 மணிக்கு தான் நாங்கள் ரீச் ஆகும். டைரெக்டாக டின்னர் தான். இருக்கும் சொர்க்கத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள், முன்னாடி எந்த வண்டி வருதுன்னே தெரியாது. ஐயோ இப்படி தான் மிஸ்ட்டுங்க. 5 மணி கூட இன்னும் ஆகலை, பயங்கர மிஸ்ட்டு. அசால்ட் இப்போ போட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஐயோ என்னது அசாடு ஃபாக் லைட்டு. ஐயோ தம்பி என்ன நினச்சுன்னுக்குற? ஏய் நம்ம தான் போட்டோமேடா மதராசியில். அது வேற இது வேற. எப்பறம் இதில் ஃபாஸ்ட்டாக போகிறாங்க அவங்க. வேற லெவலு. கொடைக்கானல் எப்போ வந்தாலுமே இந்த மாதிரி இருக்கும். என்னடா இதில் ஸ்பீடாக போயிட்டாங்க. மூணாரில் குளிரே கிடையாதுடா. மூணாரில் குளிர் கிடையாதுடா. ஐயோ சுத்தமாக ஒன்றுமே தெரியலையே. வண்டி சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சுங்க. என்னாச்சுன்னா ஃபாக்லாம் அப்போ ஒரு 2 நிமிஷம் போட்டேன் தெரியாமல்.
அது காணாம மாட்டேங்குது. சரி நம்ம வேலை முக்கியம். தப்பு இல்லை. ஃபியூஸ்லாம் இல்லையாப்பா? ஆக்சுவலாக இந்த வண்டியில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா வண்டியில் கிடையாது, இந்த ஃபாக் லேம்பில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை. அதில் வந்து அந்த டிடிஎஃப் ஃபிட் ஷாப்பில் தான் அந்த ஒயரை கட் பண்ணி விட்டானுங்க. அந்த கட் பண்ண இதில் வந்து இப்போ வரைக்குமே பிரச்சனை என்னென்னா, அந்த ஒயருக்கு பதிலாக வேறு ஒரு கிட்டை மாற்றி அந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பவருக்கு செட் ஆகாமல் ஃப்யூஸ் போய் வண்டி பாதியிலே நின்று இது 2வது முறை நிற்கிறது. நான் வந்து அப்போயே வந்துட்டு ஒரு ஸ்பேர் ஒன்று வாங்கணும், அதாவது இந்த ஃப்யூஸ் வந்து ஸ்பேர் நிறைய வாங்கி வைக்கணும்னு நினச்சேன். வாங்க முடியாமல் போயிடுச்சு, நானும் மறந்துட்டேன். ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக நிற்குது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்த கோரைடர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஸ்பேர்லேருந்து கொடுத்தாரு போட்டு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஓகே ஆயிடுச்சு. ஃபைனலாக கொடைக்கானலே இப்போ தான் வரோம் நாங்கள். டைம் பார்த்திங்கன்னா 6:30. நிறைய பிரச்சனை. ரூம் சைட்லேருந்து எங்களுக்கு கால் பண்ணி திட்டுறாங்க. இந்த டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நாங்கள் லஞ்சு வேஸ்ட் பண்ணிட்டோம், டின்னரும் உங்களுக்கு வேஸ்ட் தான் போல் அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டுறாங்க. நம்ம குரூப் ரைடில் இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கிறது நார்மல் தான். ஸோ இது வந்து எனக்கே நடந்தனால நான் எனக்கு நானே சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இல்லை, இது நார்மலாக நடக்கிறது தான் குரூப் ரைடில். வேறு லெவல் த்ரில்லிங்காக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக கொடைக்கானல்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் கிட்ட அந்த பூம்பாறை இருக்குது. 18-20 கிலோமீட்டர் கிட்ட. அந்த சென்டரில் வந்து பூம்பாறை போகிற வரைக்குமே டவர் எங்கேயுமே கிடைக்காது. இதில் 3 பேர் மிஸ்ஸு. நாங்கள் அவங்கள என்னென்னு போய் கான்டாக்ட். ஆக்சுவலாக முன்னாடி பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து நம்ம அந்த கேம்ப் சைட்டுக்கு கூப்பிட்டு போகிற வண்டி. பட் வந்து ஒரு 150 மீட்டர்ஸ் வந்து நீங்கள் பைக்கில் வந்து ஆஃப் ரோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எங்களுடைய பார்க்கிங்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. நாங்களும் 150 ரொம்ப தூரம் போயிட்டுருக்கோம். அந்த 150 ஆஃப் ரோடு மட்டும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நாங்கள் 1 கிலோமீட்டர் மேலே வந்துவிட்டோம். ஸோ ஆஃப் ரோடிங் எல்லாருமே பண்ணுற மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல. பட் செம்ம த்ரில்லிங்காக இருக்க போது எல்லோரும் வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சு. ஏன் ப்ரோ எனக்கு முன்னாடி தெரிய மாட்டேங்குது. சூப்பர். ஐயோ எங்கே எங்கடா இன்னும் அவளையேன்னு பார்த்தேன். பண்ணுறோம். எர்த் அடிக்குது. ப்ரோ பாக்ஸ் இங்கே பாக்ஸ் டச் ஆகிருக்கு. ஆமாம் எர்த் அடிக்குது. அங்கே டச் ஆகிருக்கு. மொபைல் டார்ச் வேறு அடிங்க. லைட்டாக இழுத்துடலாமா? இழுத்தா வண்டி ஃபைதர் தூக்கலாமா? அப்படியே புடியற ஐயோ ஐயா இங்கே வந்துச்சு ப்ரோ.
எடுத்துருவோம் எங்கே பார்க்கிங்கா?